வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேஜே ஸ்பெஷல். நான் உங்கள் வசந்தி. இன்றைக்கி வெயில் காலத்தில் வர வறட்டு இருமல், அது மட்டும் இல்லாமல் தொடர் இருமல், ஒரு சிலருக்கு படுத்ததுமே பயங்கரமாக இருமல் வரும், தூக்கமே வராது. இந்த மாதிரி இருமல்லாம் க்யூர் பண்ணக்கூடிய எளிமையான வீட்டு வைத்தியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஒரு டீ குடிக்கிற கிளாஸ் இருக்கலாம், அந்தளவுக்கு ஒரு 100 ml அந்தளவுக்கு வாட்ரு வார்மாக இருக்கிறாப்புல வெதுவெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் அரை லெமன் நம்ம புழிஞ்சு விடணும். ஓகேங்களா? இது நீங்கள் சின்ன குழந்தையா இருந்தாங்க அப்படின்னா தண்ணியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கொதிக்க வச்சு அது கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. 5 வயசு மேலே இருக்க பசங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக வார்ம் வாட்டரை எடுத்துக்கலாம். இந்த ஆஃப் லெமனை இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நீங்கள் கூட நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன், நல்ல சுத்தமான தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த தேனும் லெமனும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் கூடவோ கொஞ்சம் குறையவோ நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். 5 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க, 2 வயசுலேருந்து 5 வயசு இருக்க குழந்தைங்களுக்கு அப்படின்னா 50 ml கொடுக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிறவங்க 100லேருந்து 150 ml வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை மொத்தமாக கடகடன்னு குடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து தான் குடிக்கணும். தொண்டையில் நல்லா நனையணும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து நீங்கள் ஒரு கிளாஸையும் குடித்து முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தொடர்ந்து வர இருமல் நல்லா சூப்பராக க்யூர் ஆயிரும். நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். இது எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் கிடச்சதுனால உங்கள்கிட்ட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். இதை மொத்தமாக குடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நல்லா ரிசல்ட் இருக்கும். எத்தனை வேளை குடிக்கலான்னா உங்களுக்கு எப்போல்லாம் இருமல் வருதோ அப்போல்லாம் நீங்கள் குடிக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு.